இனிமே என்ன மாமன் மச்சான் உறவு வேண்டி கிடக்கு. பஞ்சாயத்து வழக்கப்படி என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போவீங்களா? வளவளன்னு பேசிக்கிட்டு. போதுமாப்பா, மாமன் மச்சின 2 பேரும் எங்க பேச்ச கேளுங்க. இந்த கிழக்கு சீமை பஞ்சாயத்துல நாங்க சொல்றதுக்கெல்லாம் கட்டுப்படுறதா இருந்தா மச்சின்னு துண்டு முறி வைங்க. பஞ்சாயத்தை கூட்டு நீதான். இப்ப நீ என்ன சொல்ற? நான் என்னத்தையா சொல்றது? நடந்ததெல்லாம் இந்த கிழக்கு சீமை முச்சோடும் தெரியும். இவன் உறவே இனிமே எனக்கு ஆகாதுப்பா. என் மகன் மேல இவனுக்கு இருக்கிற தாய் மாமா உறவை இப்பயே அத்து விட்டுருங்க. இனிமே இந்த பயலுக என் மகன் மேல தாய் மாமா சுதந்திரம் கொண்டாடக்கூடாது. என் தங்கச்சி மகன் மேல இந்த தாய் மாமனுக்கு இருக்கிற உரிமை பிறந்த பொறப்புல வந்த சொந்தமாப்பா. அவ பிறந்த அன்னைக்கே என் மகனுக்கு தானே ஆண்டவனே எழுதிட்டான். அதை எந்த கொம்பனை மாத்த முடியாது. தாய் மாமா முறைங்கிறது மாப்பிள்ளைக்கு ரொம்ப கேவலமா கோவண துணி போல தெரியுது. அத்து விடுங்கன்னு ஒத்த வார்த்தையில சொல்லிட்டாரு. அது அவ்வளவு லேசு இல்ல மாப்பிள்ளை. உங்களுக்கு எல்லாம் தெரியாது இல்ல, பெரியவங்களுக்கும் தெரியாது இல்ல. இந்த நாட்டிலேயே இந்த ஒத்த கூட்டத்துக்கு தாய் மாமங்கிற உரிமையும் பெருமை இருக்கு. ஒரு காலத்துல இந்த மண்ணை காக்கிறதுக்காக சண்டை போன நம்ம பையக பொண்டாட்டி பிள்ளைய யாரை நம்பி விட்டுட்டு போனாங்க? அவன் அண்ணனை நம்பி விட்டுட்டு போகல, அவன் தம்பியை நம்பி விட்டுட்டு போகல, ஏன் பெத்த அப்பனை நம்பி கூட விட்டுட்டு போகல. அவன் பிறந்த வீட்டுல அவங்க அண்ணனை நம்பி விட்டுட்டு போனான். ஏன் சண்டைக்கு போன பையன் வராம செத்து போயிட்டான்னு வச்சுக்க, அவளுக்கு அப்பனாவும் அவன் பெத்த பிள்ளைக்கு தாய் மாமனாவும் இருந்து கடைசி வரைக்கும் கட்டி காப்பாத்துவாங்கிற நம்பிக்கையில தாயா. அதே தங்கச்சிக்கு ஒரு புள்ள பிறந்தா முதச்சேனையா சீனிப்பால் தொட்டு வச்சு பசிய போக்குறவன் தாயா இந்த தாய் மாமன். தாய் மாமன் சேர தொட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் பெத்த தாயே பால் கொடுக்குறான். அந்த பிள்ளைக்கு ஒரு காது குத்துனா தான் மடியில உட்கார வச்சு சீர் செஞ்சு அதுக்கு இருக்க இடம் கொடுக்க வந்தா என் தாய் மாமன். அதே புள்ள வளர்ந்து ஆளாகி நிக்கிறப்ப ஒதுங்கிறதுக்கு ஒரு ஓலை குடிசை கட்டி கொடுத்து தாய் மாமன் நான் இருக்கிறேன் தைரியமா இருக்குன்னு சொல்றானே அவன் தாயா தாய் மாமன். அதே தங்கச்சிக்கு கூன் குருடு நொண்டின்னு ஒரு புள்ள பிறந்துட்டா இந்த ஊர்ல இருக்க ஒரு பையன் கட்டிக்க மாட்டான். அத ஒரு சுதந்திர பொண்ணா நினைச்சு தான் மகனுக்கு உரிமை எடுத்து கட்டி வச்சு காத்து தான் உயிரே கொடுக்கிறவன் தாயா தாய் மாமன். இப்படி என் தங்கச்சி வீட்டுக்கு போனதுல இருந்து புள்ள பெத்ததுல இருந்து காது குத்துறதுல இருந்து இன்னைக்கு சமைஞ்சு குத்த வச்சிருக்கிற வரைக்கும் சீர் செஞ்சு செஞ்சு இத்து புத்தா போனவன் தாயா இந்த தாய் மாமன். என் புருஷன் விரும்பாண்டி என் பிள்ளைக்கு 7 தலைமுறைக்கு தேடி வச்சிருக்கேன். இவன் சீர் வரிசை கொடுத்தா நாங்க சோறாக்கி தின்றதா? போடா போ. என்ன சீர் செஞ்சம்மா? ஆடிக்கு செஞ்சு, தீபாவளிக்கு செஞ்சு, மறுபடி செஞ்சு, புள்ள பத்ததுக்கு செஞ்சு, சும்மா அத்தனை செஞ்சு நாங்க தவிர்த்து போய் இறந்து போயிருக்கோம். உன் மகளை வந்தவனுக்கு கூட்டி விட்டுட்டு நீ எல்லாம் ஒரு சாதாம சீமை இல்லாத புள்ள பெற்றவன் ஊர் சிரிக்க வச்ச கேவலப்பட்டு அசிங்கப்பட்ட என் பிள்ளைய மொத்தமா தோத்து விட்டியாடி. என் பிள்ளைய செல்லமா பெத்து வளர்த்து மகனுக்கு முந்துன்னு கட்டி கொடுத்து சீரழிஞ்சு புடுங்க பெத்து கஞ்சிக்கு புடுங்க பெத்து நீ இறக்கப்பட்டு பொழப்பு கொடுக்குற அளவுக்கு இந்த செவனாண்டி ஒன்னும் பிள்ளைய பத்தி வைக்கல. என்ன பெருசா சீர் செஞ்சு கிழிச்சு விட்ட? நீ கொடுத்த பிச்சைக்கார சீர்சனத்தெல்லாம் இப்பயே தூக்கி எடுத்துட்டு போ. நான் கொடுத்த சீர்சனத்தை எல்லாம் அவ்வளவு லேசுல தூக்கி எறியறங்கிறியே. ஆனா என் தங்கச்சிய பழைய தங்கச்சியா கண்ணி கழியாத பிள்ளையா உன்னால கொடுக்க முடியுமாயா? வாடிப்பட்டி பெருசு அங்க துப்பியா பக்கத்துல செம்பு வச்சிருக்காம கருவாயன். வெள்ளாடு குலைய திங்கிற மாதிரி வெத்திலைய போட்டு ஏசிய புளிச்சு துப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த விளங்காத பஞ்சாயத்துக்கு நான் வந்து உட்காந்துக்க மாதிரி என் புத்திய செருப்பு இருக்கல முட்டிக்கிட்டாடி சாங்க. இந்த பூமி சூரியனை 1000 தடவை சுத்தி வந்தாலும் அது பாதை மாறுறது இல்ல. அதே மாதிரிதான் 1000 வருஷம் ஆனாலும் நாம பழக்க வழக்கம் சம்பிரதாயம் மாறுறது இல்ல. யோ நீ 1000 சொல்லியா புள்ளைய பெத்தவனா? அது ஏன் சொத்து. பொட்ட புள்ள தாய் வயித்துல இருக்கிற வரைக்கும் தாயா உங்க சொத்து. அது பிறந்து தொப்புள் கொடி அறுத்து தாயை விட்டு பிரிஞ்ச உடனே தாய் மாம சொத்து. அதை இல்லைன்னு சொல்றதுக்கு பெத்தாப்ப உனக்கே உரிமை இல்ல. என் மகனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு நீ யாரியா? புள்ளைய பெத்தவ என் கூட பிறந்த தங்கச்சி. அவளை தவிர உரிமையை பத்தி பேசுறதுக்கு யாருக்கு அருகதை இல்ல. அவன் வந்து சொல்லட்டும் அந்த புள்ள மேல எனக்கு உரிமை இல்லைன்னு. அவளையே சொல்ல வைக்க சொல்லு சொல்லிட்டா என் தாய் மாமன் உரிமையை வெட்டிக்கிறேன். அண்ணே, உன் மகனுக்கு வாக்குப்பட என் மகளுக்கு வாக்கு இல்லாம போச்சு.
கூட சம்பந்தம் பண்ணிக்க எனக்கு கொடுப்பன இல்லை. நாங்க அழுதழுதே சாக பெறுது ஜென்மக்கு. எங்களை பொழைக்க வைக்க நீ ஆசைப்படாது. இந்த ஈனச்செடிக்கு பொழப்புட்டாங்க. எதையோ விட்டு கொடுத்து இப்ப கடைசியா என் மகன் மேல உனக்கு இருக்கிற தாய் மாமைங்கிற உரிமையை விட்டு கொடுத்துட்டேன். பிரி கூட அக்காதுன்னு சொன்ன இப்ப அண்ணன் தங்கச்சிங்கிற பிரிய கையால அத்து விட கொடுக்கிறம்மா. இஷ்டப்படியே தாய் மாமங்கிற உறவை விட்டு கொடுக்கிறேன். எனக்கு நீ ஒரு வரம் தரணும். இன்னொரு தடவை இந்த அண்ணன் காலை பிடிச்சிடாதம்மா. என்கிட்ட கொடுக்கறதுக்கு இனிமே ஒண்ணுமே இல்லை, என் உசுரை தவிர. உலகம் பொய்தானா உறவும் பொய்தானா, ஓடைக்கு ஓடும் தண்ணி சொந்தமில்லையா. சொந்தத்தை தார வாத்து தந்தேன் தங்கச்சி, உசுறு மட்டும் வச்சிருக்கேன் தாரின் தங்கச்சி. செங்கழக்கு சீமையில செங்காத்து பூமியில இழப்பட்ட சாதிக்குரு